இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அபவுட் டாக்ஸ். டாக்ஸ் கிட்ட 18 மசில் அதோட ஏரை மூவ் பண்ணுறதுக்கு மட்டும் இருக்குதாமா. மனுஷங்க கிட்ட இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரியே நாய்களுக்கும் அதோட நோஸில் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குதாமா. அதை வச்சு நாய் தொலைஞ்சு போனாலும் கண்டுபிடிச்சிடலாமா. பெரிய நாயை விட சின்ன நாய்க்கு தான் ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம பேசினாலும் கேட்குமாமா. நாய்களுக்கும் ட்ரீம்ஸ் வருமாமா. நாய்களுக்கு இடி மின்னலாலே பிடிக்காதாமா. உங்கள் வீட்லேயும் டாக்ஸ் இருந்ததுன்னா இடி இடிக்கும் போது அவுத்துட்டு பாருங்கள். ஸ்மால் டாக்ஸ் தான் அதிக நாள் வாழ்வாங்க.